ஹாய் கைஸ், வெல்கம் அவர்களுக்கு. இன்றைக்கி நம்ம டொயோட்டா இனோவா கிறிஸ்டாவில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட். எல்லாம் நிறைய வண்டியில் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். கிறிஸ்டாவுக்கு ஃப்ரண்ட் ஆக்டிவ், பேக் பேசிவ், தேர்ட் சீட்டில் சவுண்ட் எஃபெக்ட் அப்படின்னு கொடுத்துருப்போம். நிறைய வண்டியில் கொடுத்துருப்போம். இந்த வண்டி கொஞ்சம் கான்செப்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் அப்டேட் வேறு லெவலில் இருக்கும். இந்த கஸ்டமர் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்து ஸ்டேஜ் வேணும்னு கேட்டாங்க. ஸ்டேஜ் எப்படின்னா எல்லா வண்டியிலும் நம்ம ஸ்டேஜ் முன்னாடி தான் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல உட்காந்தா இப்போ டிரைவர் வச்சு நம்ம ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு ஸ்டேஜில் இங்கே கேட்குற மாதிரி இருக்கணும் அப்படிங்குவாங்க. இல்லை நான் டிரைவிங் பண்ணும்போது எனக்கு அன்சைடு கேட்குற மாதிரி இருக்கணுவாங்க. ஆனால் இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நான் உட்காரதே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி உட்கார மாட்டேன், பின்னாடி தான் உட்காருவேன்னாரு. இந்த பின்னாடி உட்காரும்போது லெவல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் அங்கே இருக்கணும். ஆனால் ஸ்பீக்கரு ஃப்ரண்ட் 2 வே, பேக் 3 வே. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஆடியோ பண்ணியிருக்கோம். எனக்கு ஸ்டேஜ் லெவலில் முன்னாடி கேட்கணும் மாதிரி ஃபீல் வேணும்னு இருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஃபோம் வச்சு ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. ரியர் ஸ்டோருக்கு இது வந்து சென்டர் டோரோட ஆல்ட்ரு. இது இந்த ஃபோம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு பாக்ஸ் மாதிரி செட் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயிலிங் நல்லா சவுண்ட் எப்படின்னா நம்ம உட்காந்தோன்னா இப்போ இங்கே உட்காந்துருக்கோன்னு வச்சுங்களேன். இந்த இடம் உட்காந்துருக்கும் போது நமக்கு அந்த முன்னாடி இருந்து சைட்லேருந்து ஸ்பீக்கர் இங்கே தான் இருக்குது 3 வேல. நம்ம இங்கேருந்தா வரும். ஆனால் இந்த வண்டியில் எப்படின்னா இப்போ வந்து இது வந்து நம்ம ஆக்டிவ் செட்டப் பண்ணியிருக்கோம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வேல ஆக்டிவ் செட்டப் பண்ணியிருக்கோம். முஸ்வே ப்ராசரில் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா பைனியர். அது மட்டும் இல்லைங்க, இதில் ஒரு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடிசன், பேக் ஆடிசன் போட்டிருக்கோம் இட்டாலியோடது. இதில் லெவல் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டேஜ் லெவலில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ஸ்பீக்கர் இங்கே தான் இருக்கும். ஆனால் வந்து ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் இங்கே ஃபீல் மாதிரி இருக்காது. நம்ம ஸ்டேஜ் லெவல் இங்கேருந்து நமக்கு அந்த ஃப்ரண்ட்லேருந்து வர மாதிரி தான் இருக்கும். நமக்கு வெயிட் பண்ணுங்கள், கம்ப்ளீட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஆடியோ முடிச்சிட்டாங்க. ஆடியோ முடித்து பாய்க்கு வந்து டூனிங் கேட்டு ஸ்டேஜ் லெவல் வச்சுருக்கேன்ப்பா அப்படின்னாரு. சார் ஏன் சார் அவசரமாக டூனிங் பண்ணி விளாசம் வைக்கிறீங்கன்னு டைம் இருக்குன்னா, இல்லைப்பா நான் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரி போகிறேன், டூனிங் செட்டிங்ஸில் நிறைய டூனிங் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது, நான் அவுட் ஆஃப் கண்ட்ரி போகிறனால இப்போ நான் டூனிங் பண்ணி எல்லாமே க்ளீன் வச்சுட்டு போகிறேன். நெக்ஸ்ட் என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த பசங்க பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள், நம்ம பிரதர் பிரகாஷ் பண்ணிட்டு இருக்காரு பாருங்கள். அந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி செட்டப்பில் ஸ்பாஞ்ச் வைக்கிறாங்க. எல்லாம் அந்த டேமிங் இதெல்லாம் ப்ராப்பராக க்ளியராக முடிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் பேக் சென்டர் ஸ்பீட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 3 செட்டப்பில் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் லெவல். இங்கே உட்காந்தாலும் நமக்கு ஸ்பீக்கர் இங்கே தான் இருக்கும். ஆனால் கேட்குற ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் ஓட்டும் போது லெஃப்ட்டில் யாரும் உட்காந்தாலும் முன்னாடி உட்காந்தாலும் இவர் சென்டரில் உட்காந்துருப்பார். ஸ்டேஜில் இங்கேருந்து கேட்குற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிஞ்சு போயிட்டே இருக்குது. மேக்ஸிமம் ஒரு 80% முடிஞ்சது, 20% தான். இது முடிஞ்சதும் கரெக்டாக நம்ம நான் எப்போயுமே வந்து உங்களுக்கு டெமோ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நான் காட்டுவேன். இன்றைக்கி இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காட்ட போகிறேன். அது ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். நீங்களும் கேளுங்க, கேட்டு கமெண்ட் கொடுங்க. இந்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் லெவலில் இந்த டேக் சென்டர் சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜில் கொடுத்துருக்கோம். ஓகே, இது வந்து முதல் முறையாக நம்ம ஆரம்பில் ஃபஸ்ட்டு அந்த வண்டி பண்ணுறோம். நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம் பிரதர். இந்த புதுசாக ஒரு டெக்னாலஜியில் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் அடுத்து என்னங்கிறத போடுறேன். வெயிட் பண்ணுங்கள். நிறைய வண்டி இருக்குது. ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு அப்டேட் இருக்குது, வித்தியாசமான அப்டேட் இருக்குது. கரெக்டாக கொடுக்குறேன் நான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அமுத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். மறக்க மாட்டேன் நான் சார். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ரீல்ஸாக வரும், யூடியூப் சேனலில் வீடியோவும் வரும். வெயிட் பண்ணி பாருங்கள், பார்த்து கமெண்ட் கொடுங்க. ஆரம்பிக்கிட்டேன் நான் சார். பாய், தேங்க்யூ, பாய்.